ஹாய் guys, நம்ம நியூ ஸ்டடி இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா டாப் 5 கேமிங் மொபைல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம லிஸ்ட்டில் முதலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா போக்கோ X3. ஒரு சிறந்த கேமிங் மொபைல் தெரியுங்கன்னா இந்த ஃபோனை நான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக கொடுப்பேன். இது வந்து Qualcomm Snapdragon 732Gல ஓடுது. ஸோ வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். 6000 mAh பேட்டரி. ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் போடுறீங்க நீங்கள் மேக்ஸிமம் 2-3 நாள் வரையும் யூஸ் பண்ணலாம். 6.67 inch ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 33 watts குயிக் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. போக்கோ க்ளீன் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. டியூவல் ஸ்டூடியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. 64 மெகா பிக்சல் குவாட் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ்ன்றது குறையே இருக்காது. ஸோ இதுதான் ஃபோன் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபைபர் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க நடுவில். ஸோ அடுத்து நம்ம இதில் வர வேரியன்ட்ஸ் பற்றி தான் பார்ப்போம். கோபால்ட் ப்ளூன்னு வருது. அந்த 8GB ரேம் வேரியன்ட் இருக்குது. அது பார்ப்போம். நம்ம 8GB ரேம் எடுத்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் பர்ஃபார்மன்ஸ். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பிளாக் பிடிக்கிறவங்க பிளாக் எடுக்கலாம், ப்ளூ பிடிக்கிறவங்க ப்ளூ எடுத்துக்கலாம். ஸோ நம்ம அடுத்த ஃபோனுக்கு போவோம். வாங்க போகலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்போ தரப்புலேருந்து F17 இருக்குது. இது 128GB 8GB ரேம். ஸோ அந்த ஃபோன் க்ளோஸராக பார்க்கலாம். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஊப் சார்ஜிங் ஃப்ளாஷ் சார்ஜ் 4.0. Qualcomm Snapdragon 662 கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நைட் மோட் இருக்குது. அதுதான் நம்ம இருக்கிறதே பெஸ்ட் ஆப்ஷன். ஐ கேரிங் ஸ்க்ரீன், 16MP AI அல்ட்ரா ஒயிட் குவாட் கேமரா கொடுத்துருக்காங்க. அல்ட்ரா ஸ்லீக் 6.44 inch கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருக்கும். சூப்பர் AMOLED டிஸ்பிளே வேறு. ஸோ ஃபோனை பார்க்கலாம் நீங்கள். குவாட் கேமரா, ஓப்போ சிம்பிளிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாஷ் லைட். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு iPhone 12 லுக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,490 வரும். அது 8GB வேரியண்ட்டில். டைனமிக் ஆரஞ்சுன்னு கூட ஒரு கலர் இருக்குது. அது வேறு லெவலில் இருக்கும் இன்னும். ஸோ பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ வாங்க நம்ம லிஸ்ட்டோட அடுத்த ஃபோனுக்கு போவோம். ஸோ நம்ம மூணாவதாக பார்க்குற ஃபோன் பார்த்தீங்கன்னா விவோ தரப்புலேருந்து விவோ V20 SE. இது இருக்கிறதுல வேறு லெவல் ஃபோன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே ஸ்லிம் 3D ஸ்லிம் பாடி கொடுத்துருக்காங்க. 32 மெகா பிக்சல் சூப்பர் நைட் செல்ஃபி கொடுத்துருக்காங்க. 48 மெகா பிக்சல் ரியர் கேமரா கொடுத்துருக்காங்க. 33 watts ஃப்ளாஷ் சார்ஜ். 6.44 AMOLED ஃபுல் HD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸில் வேறு லெவலில் இருக்கும். Snapdragon 655 கொடுத்துருக்காங்க. 8GB ரேம் ப்ளஸ் 128GB ரோம். இந்த டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ளாஷில். ஸோ இதுதான் ஃபோன் நீங்கள் பார்க்கலாம். நான் இப்போ 20,000 ஒரு ஃபோன் எடுக்கணும்னா பெஸ்ட் ஆப்ஷன், ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆப்ஷனாக இந்த ஃபோனை சொல்லுவேன். ஸோ நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த ஃபோன் எடுக்கலான்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வாங்க அடுத்த ஃபோனுக்கு போகலாம். ஸோ இப்போ 15,000 செக்மெண்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்மி தரப்புலேருந்து Note 8 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 4GB ரேம் 64GB வேரியன்ட் தான். ஆனால் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஹை பர்ஃபார்மன்ஸ் Snapdragon 665 கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவலில் இருக்கும்ல. பாருங்கள் ஃபோனே வேறு லெவல், லுக்கே வேறு லெவலில் இருக்குது. MIUI 10 கொடுத்துருக்காங்க. Android 9 Pie கொடுத்துருக்காங்க. 48 மெகா பிக்சல் ப்ளஸ் 8 மெகா பிக்சல் ப்ளஸ் 2+2 AI குவாட் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 13MP AI செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் HD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. 16 inch 18 watts ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸ்லேயே தராங்க. கார்னிங் கிளாஸ் 5 ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோதான். நீங்கள் ஃபோனை பார்க்கலாம். ஒரு 12,000 பட்ஜெட்டில் நீங்கள் இந்த ஃபோனை கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். ஓகே கைஸ், வாங்க நம்ம கடைசி ஃபோனுக்குள்ளே போகலாம். ஸோ 10,000 செக்மெண்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போக்கோ தரப்புலேருந்து C3 இருக்குது. வேறு லெவல் கேமிங் ஃபோன் கைஸ். நானே வருத்தப்படுறேன் இப்போ ஏன் இந்த ஃபோனை வாங்கணுன்ட்டு. கம்மி பட்ஜெட்லேயும் இருக்குது. கேமிங் வேறு. 4GB ரேம்
ஸ்ப்ளாஷ் நேனோ கோட்டிங் கொடுத்துருக்காங்க. 6.53 இன்ச் பெரிய டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு லெவல் பாருங்கள் நீங்களே. ஸோ பார்த்தீங்களா? ஸோ ஓகே இதுதான் நம்ம ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், பாய்.